ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் வெல்கம் பேக் டு சேனல் இந்தியா டு ஆஸ்திரியா vlogs. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஒன் டே ஈவினிங் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி ஈவினிங் வந்து தட்டைப்பயிறு இருந்துச்சு. ஸோ அதை வச்சு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஏதாச்சும் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு அந்த தட்டைப்பயிறு தான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்ருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதுதான் வந்து பண்ணோம் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு வாஷ் பண்ண தட்டைப்பயிரை வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஸோ அதில் வந்து கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து பாயில் பண்ணுறதுக்கு அடுப்பில் வச்சாச்சு. அன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸும் புதினாவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அது பாயில் ஆகிட்டுருக்க அந்த கேப்பில் வந்து புதினாவை பார்த்து நம்ம கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கண்டெய்னர் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இந்த கண்டெய்னர் பற்றி ஆல்ரெடி வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நமக்கு ஹேண்டில் கொடுத்துருக்கறனால ஸோ யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கனால ஒன்று மேலே ஒன்று வைக்கிறதுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதேமாதிரி நல்லா டைட்டாகவும் இருக்குது. நமக்கு ஸ்பில் ஆகிற ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. ஸோ இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டெய்னர். நான் இந்த கண்டெய்னர் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ வேணும்னா இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த கண்டெய்னர். புதினா நிறைய இருந்தனால ஸோ அதை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து முன்னாடி டைனிங் டேபிளில் வந்து வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதே கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோன்னா மற்ற ஒர்க்லாம் வந்து பெண்டிங் ஆயிரும். ஸோ மற்ற ஒர்க்லாம் பண்ணிவிட்டு டைம் இருக்கும்போது அப்பப்போ வந்து இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து அதை வச்சுட்டு நான் நெக்ஸ்ட்டு கிச்சன் ஒர்க் வந்து பார்க்க கிளம்பிட்டேன். ஸோ அந்த மீன் டைமில் வந்து நமக்கு அந்த பயிர் வந்து நல்லாவே வந்து வெந்து இருந்துச்சு. ஸோ அதையுமே வந்து வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்நாக்குக்கு தேவைப்படுற வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் இது எல்லாத்தையுமே வந்து முன்னாடியே ரெடி பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கீரி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், ஸோ அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மோஸ்ட்லி வந்து நான் குக்கிங்க்கு தேங்காய் வந்து மிக்ஸி ஜாரில் தான் வந்து அரைச்சி யூஸ் பண்ணுவேன். நான் 90% வந்து மிக்ஸி ஜாரில் தான் வந்து அரைச்சி யூஸ் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி வந்து மிக்ஸி ஜாரில் வந்து தேங்காயும் வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய், ஸோ நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகாய் இதை வந்து ஃபஸ்ட்டு போட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ கொஞ்சம் கருவேப்பிலை இதையுமே வந்து ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் அது ரெண்டையுமே வந்து ஆட் பண்ணி கொஞ்சம் அந்த வெங்காயம் ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க அந்த தட்டைப்பயிரையும் வந்து உள்ளே ஆட் பண்ணி அதையும் வந்து எல்லா வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வர மாதிரி அதையும் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாயில் பண்ணும்போதே வந்து உப்பு வந்து ஆட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தனால நான் இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணி லாஸ்ட்டாக வந்து தேங்காயும் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ இது வந்து ஈவினிங் டைமுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்நாக். ஸோ வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த புதினாவையும் வந்து ஃபுல்லாக பார்த்து அதையும் வந்து எடுத்து நம்ம ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். ஸோ இந்த புதினாவோட ஸ்டெம்மெல்லாம் வந்து எடுத்து செடி மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வெளியே எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஒரு நம்ம செடி வைக்கிற மாதிரி ஒரு டப்பா எடுத்து அதில் வந்து கொஞ்சம் மணல் எடுத்து அதுலேயும் அந்த காம்பெல்லாம் வந்து நெட்டி வச்சுட்டேன். இந்த வீடியோ வந்து நான் முன்னாடியே எடுத்தது.
இப்போ நான் இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கும்போது வந்து எனக்கு இந்த செடியெல்லாம் வந்து நல்லா வந்துருந்துச்சு. இதில் நல்லா புதினா வந்துருந்துச்சு. அது நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இது வந்து மல்லி. கொஞ்ச நாள் முன்னாடி நமக்கு அந்த மல்லி இருக்கும் இல்லையா, ரவுண்டாக, அதை வந்து நம்ம கொஞ்சம் உடச்சி கொஞ்சம் தூவி வச்சுருந்தேன் சின்ன டப்பாவில். சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து வந்துருந்துச்சு. ஒரு 1 வீக் 1.5 வீக்ஸ் முன்னாடி வச்சது. ஸோ அதுவுமே வந்து நல்லா வந்துருந்துச்சு. ஸோ இப்போ வந்து மக்ரீப் டைம் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தொழுதுட்டு நம்ம வந்து நைட்டு டின்னருக்கான ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அன்றைக்கி டின்னருக்கு வந்து நூடுல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டே வந்து நூடுல்ஸ் வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணிடலாம். அதுக்கு 2 வெங்காயம் 2 கேப்சிகம் வந்து எடுத்திருந்தேன். ஒரு கேப்சிகமே வந்து போதுமான அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ ஒரு கேப்சிகம் தான் வந்து அன்றைக்கி யூஸ் பண்ணேன். ஸோ இப்போ வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் 2 பச்சை மிளகா வந்து கீரி ஆட் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கேப்சிகம் அது 2ஐயும் வந்து ஆட் பண்ணி ஸோ அது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் கேரட்டும் வந்து துருவி ஆட் பண்ணியிருந்தேன். இதில் வந்து வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து ஒரு அளவுக்கு அது குக் ஆகி வந்தால் போதும். ஸோ தேவையான அளவு சால்ட்டு வந்து அதுக்கு ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், அதுக்கப்புறம் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சில்லி சாஸ், ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து க்ரீன் சில்லி சாஸ், இது 3மே வந்து ஆட் பண்ணி அது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு நூடுல்ஸ்குள்ளேயே டேஸ்ட் மேக்கர் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த டேஸ்ட் மேக்கர் ஆட் பண்ணி லாஸ்ட்டில் வந்து நம்ம நூடுல்ஸு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கெச்சப் அண்டு மல்லித்தலை இதையும் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நூடுல்ஸ் ரெடி. அன்றைக்கி நான் புதினா வச்சேன் இல்லையா, ஸோ அன்றைக்கே வந்து நான் வந்து ஓம இலைன்னு சொல்லுவாங்களே, அந்த ஓம இலை ப்ளஸ் அந்த கிட்னி ஸ்டோனுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்களே அந்த இலை, அந்த இலையோட பேர் வந்து எனக்கு கரெக்டாக தெரியல. இப்போ நான் டச் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, ஸோ அந்த இலை இது 2யுமே வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து மணி பிளான்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தான் வந்து நான் வச்சுருந்தேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி கிச்சன் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து ஓகே மணி பிளான்ட் வைக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி அன்றைக்கி கரெக்டான டைம் எல்லாம் வந்து செட் ஆச்சு. அந்த பாட்டிலில் வந்து எனக்கு வந்து ஸ்டிக்கர் மாதிரி இருந்துச்சு. அதை நான் எடுக்க ட்ரை பண்ண அது வரவே இல்லை. ஸோ ஹீட் பண்ணி எடுக்கலான்னு சொன்னால் அதுவுமே சுத்தமாக வந்து ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. எனக்கு லைட்டரில் கேஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ கேஸ் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டர் வச்சு அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணோம். அது சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. லாஸ்ட்டில் வந்து நம்ம இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கம்பி தும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தும்பு வச்சு நான் சோப் ஆயில் டச் பண்ணி அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு ஃபுல்லாமே வந்து அது போச்சு. நான் ஹீட் வச்சு ட்ரை பண்ணது வந்து ஃபுல்லாக ஃப்ளாப் அண்ட் டைம் வேஸ்ட்டு தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அது ஃபுல்லாமே நான் அந்த கம்பி தும்பு இருக்கு இல்லையா, அது வச்சு தான் வந்து க்ளீன் பண்ணி ஃபுல்லாமே எடுத்தோம். அது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. பாட்டிலை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ரூட்டோடு இருக்கு இல்லையா, இந்த பிளான்ட்டை வந்து இந்த பாட்டிலில் வைக்கலான்னு சொல்லிட்டு வந்து டிசைட் பண்ணியாச்சு. இன்னொரு பிளான்ட்டை வந்து அந்த கிசான் சாஸ் பாட்டில் இருக்கு இல்லையா, அது ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த பாட்டிலில் வைக்கலான்னு வந்து பிளான் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கரெக்டாக அந்த ஸ்டெம் உள்ளே போகிற மாதிரி அதையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வாட்டர் ஃபில் பண்ணி இந்த பாட்டிலில் தான் வந்து ஆக்சுவலி இந்த பிளான்ட்டை வைக்கலான்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஸ்டில் இருந்தாலுமே எனக்கு அந்த கிசான் ஜாம் பாட்டிலில் வந்து அந்த ரூட்டோடு இருக்கிற அந்த பிளான்ட்டை வச்சோன்னா நமக்கு வந்து ரொம்ப டெப்த்தாக போகிற மாதிரி ஆயிரும். ஸோ வந்து அந்த பிளானை குவிட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி அந்த கட் பண்ண இல்லையா, அந்த இதை வந்து நம்ம அந்த கிசான் ஜாம் பாட்டிலில் வந்து வைக்கலான்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து அதே மாதிரி ஹீட் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தோம். கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆன மாதிரி இருந்துச்சு. பட் ஸ்டில் இருந்தாலுமே வந்து அந்த கம்பி தும்பு வச்சு பண்ணதான் வந்து ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ இந்த பாட்டிலையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. ஸோ இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.